ஹலோ, வணக்கம் மக்களே. நம்ம இந்த வீடியோவில் தேனியோட ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் தேனி மதுரை முதல் ரயில் அதை பற்றினது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க முழு வீடியோவும் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 10-12 வருஷம் ஆயிடுச்சு தேனி மதுரை, அதாவது போடி மதுரை ரூட்டை நிறுத்தி அதை அகல பாதையாக மாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் மதுரையிலேருந்து தேனி வரைக்கும் தான். இன்னும் தேனி போடி ரயில் ஒர்க் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. அது ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 6 மாதத்தில் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இப்போ தேனியில் இருக்கோம் கரண்ட்டாக. தேனியில் இருந்து கரெக்டாக அலிநகரம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரயில்வே கேட் வரும். அந்த ரயில்வே கேட் லெஃப்ட்டு போனோன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ளே அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். ஸோ இந்த ரயில் ரூட் பார்த்திங்கன்னா மதுரை, வடபழஞ்சி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தேனி, போடி. இப்போ மதுரையிலேருந்து தேனி வரைக்கும் இந்த ரூட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சு இப்போ ட்ரெயின் டெய்லி 2 சர்வீஸ் போகுது. காலையில் மதுரையிலேருந்து தேனிக்கும், சாயங்காலம் தேனியிலேருந்து மதுரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா இந்த என்டையர் ரூட் மதுரையிலேருந்து போடி ரூட் 1909 ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு 3 முறை க்ளோஸ் பண்ணி ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவையும் அந்த காலத்தில் இருந்த சின்ன ரயில்வே ட்ராக்ல நேரோ கேஜ், மீட்டர் கேஜ், அப்புறம் இப்போ ப்ராட் கேஜாக கன்வெர்ட் பண்ணுறது. ஸோ ஒரு காலகட்டத்துலையும் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிறது கரெக்டாக ப்ராட் கேஜ் மாற்றிட்டாங்க மதுரையிலேருந்து தேனி வரைக்கும். ஸ்டேஷன்ஸ் எல்லாமே நல்லா மாடர்னைஸ் பண்ணியிருக்காங்க. பார்வதி இப்போ இருக்க கரண்ட் ஸ்டேஷன்ஸ் எல்லா ஸ்டேஷன்ஸ் வர மாதிரியும். இங்கே ஸ்டேஷனுக்கு வெளியிலேயே பஸ் இருக்குது. ட்ரெயின் வருது போகிறது அந்த டைமில் எல்லாமே பஸ் இருக்குது. டேரெக்டாக இங்கேருந்து தேனி பஸ் ஸ்டாப் வரைக்கும் கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே சுற்றிலும் பார்க்கிங் ஸ்பேஸும் நிறைய இருக்குது. ஆனால் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஊருக்கு கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக தான் இருக்கும். ஸோ அதனால் பஸ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஆட்டோஸும் ஷேர் ஆட்டோஸும் நிறைய இருக்குது அங்கே தேனியிலேருந்து ஸ்டேஷன் வர்றதுக்கு. இந்த ரூட்டோட ஸ்பெஷலே நிறைய சீனரிஸ் இருக்கும். ஃபுல்லாக வெஸ்டர்ன் காட்ஸோட மவுண்டன் ரேஞ்ச் ஒட்டி தான் வரும். எஸ்பெஷலி பார்த்தோம்னா ஆண்டிப்பட்டி தேனி ரூட்டு, அதுக்கப்புறம் தேனி போடி ரூட்டு. ஸோ அது ஒன்ஸ் அது ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அது இன்னும் நல்லாயிருக்கும். நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க இந்த ட்ரெயின் ரூட்டு அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த ட்ராவலை பார்க்குறதுக்கு, அந்த மவுண்டன் ரேஞ்சு வெஸ்டர்ன் காட்ஸ்குள்ளே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இதை சுற்றிலும் நிறைய டூரிஸ்ட் ஏரியாஸ் இருக்குது. நம்ம அதை பற்றி பார்ப்போம். இப்போ ட்ரெயின் வந்துடுச்சு, வாங்க ட்ரெயினை பார்க்கலாம்.
ஸோ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா போடிமெட்டு, ஆனையிறங்கல் ஒரு டேம், அது மூணார் போகிற ரூட்டில் இருக்குது. வைகை டேம் இருக்குது ஆண்டிப்பட்டியில். அப்புறம் சோத்துப்பாறை டேம், அப்புறம் மூணார் இருக்குது, மூணார் டாப் ஸ்டேஷன், அப்புறம் மேகமலை. இது எல்லாமே வந்து தேனியிலேருந்து நியர்பை டூரிஸ்ட் டெஸ்டினேஷன். மோஸ்ட்லி ஹில் ஸ்டேஷன்ஸ், டேம்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். மொத்தமாக 10 போகி விட்டுருக்காங்க. எல்லாமே வந்து அன்ரிசர்வ்டு தான் அதில். ஸோ நம்ம எப்போ ட்ராவல் பண்ணுறோமோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டேஷன் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது இனாக்ரேஷன் டேயில் எடுத்ததால் நல்லா கலர்ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. நிறைய நியூஸ் மீடியா கவரேஜஸும் இருந்தது அன்றைக்கி. உள்ளே அந்த ஸ்டேஷன்லேயே புக்கிங் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இங்கேருந்தே நம்ம வந்து எந்த லொக்கேஷனுக்கு நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணாலும் இங்கேருந்தே புக் பண்ணலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டி இருக்குது. அதே நான் சொன்ன மாதிரி மதுரை தேனி காலையில் ஒரு ட்ரெயின், அதே மாதிரி ஈவினிங் வந்து தேனியிலேருந்து மதுரைக்கு இருக்குது ட்ரெயின் இருக்குது. இது வந்து அதில் இருக்க ஒரு கம்பார்ட்மெண்ட்டோட வியூ. இது சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் சொன்ன மாதிரி இது வந்து அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ஸ் தான் எல்லாமே. ஹோப்ஃபுல்லி போடியோட ரூட் வந்து இன்னொரு 6 months ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி வந்துட்டோம்னா நம்ம தேனி போடி அந்த ரயில் ரூட் கவர் பண்ணலாம். இன்னும் நல்லா சூப்பராகவே இருக்கும் அந்த லொக்கேஷன். அந்த ரூட் ட்ராவல் ஜேர்னியே அவ்வளோ நல்லா இருக்கும். அண்ட் இங்கே நிறைய டூரிஸ்ட் லொக்கேஷன்ஸ் நிறையவே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா தேனியில் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு எல்லா லொக்கேஷன்ஸும் நல்லாவே சுற்றி பார்க்கலாம். ஓகே மக்களே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, goodbye.